கருவறையில் இருந்ததுவும் செய்ததென்ன பாவம்? தொட்டிலில் தூங்கியதற்கா நேர்ந்தது இந்த துயரம்? உடமையைப் போல் உறவுகளும் கைவிட்டு போனதே, பிணக்குவியலாய் பந்தங்கள் மூச்சே நின்றுவிட ஏங்குதே. நெஞ்செல்லாம் ரணம், இயற்கைக்கு ஏன் இந்த பழிவாங்கும் குணம்? புரியாமல் புலம்புதே உயிர் தப்பிய மனம். பணமும் அந்தஸ்தும் சாவின் முன்பில் அடிபணிகிறது. மனிதம் என்பது மரணத்தில் தான் உயிர் தெழுகிறது. எல்லாம் முடிந்த பின் ஆறுதல் சொல்வதே பழகிப்போனது. போதும், எல்லாம் போதும் இயற்கையே, இனிமேலும் தாங்காது மானிட தேகம். சூரல் மலையில் அனாதைகளின் ஓலம், முண்டக்கையில் கரை ஒதுங்கும் உடல் பாகம். போதும், எல்லாம் போதும், இனிமேலும் வேண்டாம் இன்னொரு சோகம். இயற்கைக்கு ஏன் இந்த கோபம்? பாவங்களை கொன்று குவிப்பதென்ன நியாயம்? உயிர் பயமின்றி மனிதன் வாழ்ந்திட வேணும், இயற்கைக்கு என்னதான் பதிலாக வேண்டும்? தேகம் பூரா சேறு பூசி, ஊறு புகுந்து மரங்கள் தலைவிரிச்சி, பாறைகள் உருள வெறிவிடிச்சு, சகதி குழம்பில் நிலம் சாயம் பூசி, ஊரையே புரட்டி போட்டதே இரக்கமற்று இயற்கை, இன்னுயிர்களை கொன்று குவித்ததே. வெறிகொண்டு காற்று சூரல் மலையில் வீசி, கூரைகள் பறந்திட சாரலை சீட்டி, நிலமெங்கும் நடுங்க இடிமின்னல் வெட்டி, மலையே சரிய பேய்மழை கொட்டி, ஆரெல்லாம் சேராய் வீதிகளில் நிறைந்து, பாறையுடன் மரங்கள் வீடுகளில் புகுந்து, ஊரையே புரட்டி போட்டதே இருந்த இடம் தெரியாமல் இருப்பிடம் வழிந்தோடி ஓடுதே. உறைவிடம் காணாமல் மனசும் உருகுலைந்தே விட்டதே. உடமையைப் போல் உறவுகளும் கைவிட்டு போனதே. கடமைகள் கண்முன்னே குமரியழத் தூண்டுதே. பிணக்குவியலாய் பந்தங்கள் மூச்சே நின்றுவிட ஏங்குதே. எதுவும் வேண்டாம், உயிரான உறவுகளை ஒருமுறை கண்டால் போதும் என்றானதே. நொடிப்பொழுதில் எல்லாம் இங்கே திசை மாறிப் போகுதே. தீராத வேதனை, ஐயோ தாங்காமல் ஜனம். தேற்றினாலும் ஆறாது நெஞ்செல்லாம் ரணம். இயற்கைக்கு ஏன் இந்த பழிவாங்கும் குணம்? புரியாமல் புலம்புதே உயிர் தப்பிய மனம். மனிதா, போதும் எல்லாம் போதும், இனியும் பொறுக்காது இயற்கையின் கோபம். சூரல் மலையில் அனாதைகளின் ஓலம், உண்டக்கையில் சிதறி ஒதுங்கும் உடல் பாகம். இதுவே சிந்திக்க வேண்டிய நேரம். அலட்சியம் செய்தால் வேதனைதான் இனி வரும் நாளும். மனிதரில் சிலருக்கு சுயநல தாகம், பேராசை அடங்காமல் அறிவிழந்து போகும். இயற்கை நியதிக்கு எதிராகும் தோறும் யாருக்கும் வினை வந்து சேரும். வேதனையே வாழ்வாகி போகும். இதற்கா இயற்கைக்கு இத்தனை கோபம்? கருவறையில் இருந்ததுவும் செய்ததென்ன பாவம்? தொட்டிலில் தூங்கியதற்கும் நேர்ந்தது இந்த துயரம்? தள்ளாடும் வயதிலும் தண்ணீரில் மாண்டவர் அநேகம், தாய் தந்தை இழந்து தவித்திடும் அனாதையாய் பலரும். எங்குதான் கொண்டு செல்லும் எதிர்வரும் காலம்? என்னதான் இதற்கு இங்கு முடிவாகி தீரும்? மானிடா, நீ மனமாற்றம் கொள்ளாதவரை கொல்லாமல் விடாதோ இயற்கையின் சாபம்? மானிடா, நீ மலைகுடைந்து மாடி கட்டும் வரை முடிவாகாதோ இயற்கையின் கோபம்? நீரூற்றுக்களை நிரப்பி நிரப்பி நிலமாக்கும் வரை தொடர்ந்திடுமோ சோதனை காலம்? குளங்களை எல்லாம் குப்பை மேடாக்கி கட்டி காக்காதவரை கட்டுக்கடங்காதோ ஆறுகளின் வேகம்? மரங்களை நேசிக்காமல் கூறு போடும் வரை விட்டு வைக்காதோ கூறையே உயிரெடுக்கும் சோகம்? ஆற்று மணல் அபகரித்து அதன் திசை நீ தீர்மானிக்கும் வரை தீர்த்து கட்டாமல் விடாதோ தண்ணீரின் சாபம்? கற்களை காசாக்குவதற்கு மலைகளை உடைத்து விரிசல் உண்டாக்கும் வரை வதைக்காமல் விடாதோ பாறைகளின் குரோதம்? கடவுளே, போதும் சாமி போதும், ஏன் உனக்கும் தீராத கோபம்? சூரல் மலையில் அனாதைகளின் ஓலம், முண்டக்கையில் கரை ஒதுங்கும் சிதறிய உடல் பாகம். காணும் காட்சியெல்லாம் துயரம். கடவுளே, உன் கருணையற்ற செயலுக்கு கண்ணீர் சிந்துதே ஜனம் யாவும். என்னவோ கண்டும் காணாமல் போன கடவுளுக்கு
கரையாத கல்லாகும் நெஞ்சம். தூங்கச் சென்றவனை தூக்கிச் சென்றது பெரும் துரோகம், தூங்கிக் கிடந்தவன் மூச்சை அடக்கியது மகா பாவம். நீரையும் நிலத்தையும் கடவுள் என்று வணங்கியதற்கா முண்டக்கையில் இந்த சோகம்? வானையும் வனத்தையும் தெய்வம் என்று தொழுததற்கா சூரல் மலையில் சூறாவளி பிரயோகம்? என்னவோ கண்டும் காணாமல் போன கடவுளுக்கே கல் நெஞ்சம். தெய்வமே தெரியலையா உன் புகழ் பாடியவனுக்கு விதிவகுத்த கோலம்? இறைவா போதுமா உனை நம்பி மோசம் போனவர்களுக்கு வாழ்வடித்த சேதம்? கடவுளே கேட்கலையா உன் காலடியே கதி என இருந்தவனின் மரண ஓலம்? உள்ளம் உருகலையா நெஞ்சில் ஈரம் சுரக்கலையா அலங்கோல காட்சி கண்டு? இதயம் உருகலையா விழிகள் கலங்கலையா கதறுபவன் நிலைமை கண்டு? அறிமுகமில்லா முகங்களின் பிதற்றல் கூட உனக்கில்லையா சடலங்களின் குவியல் கண்டு? அறிமுகமில்லா முகங்களின் பிதற்றல் கூட உனக்கில்லையா சடலங்களின் குவியல் கண்டு? நிகரில்லா துணை எது கடவுளென்று நிரூபிக்க வழியில்லையா கண்முன்னே வந்து நின்று? நிகரில்லா துணை எது கடவுளென்று நிரூபிக்க வழியில்லையா கண்முன்னே வந்து நின்று? உறவுகளே, எல்லாம் நிகழ்ந்த பின் எச்சரிக்கை என்பதே வழக்கமானது, எல்லாம் முடிந்த பின் ஆறுதல் கூறுவதே பழகிப்போனது. உயிர் போன பின் உதவிக்கு ஓடுவதில் எங்கே புரிதல் உள்ளது? மனமாற்றம் உன்னிலிருந்துதான் தொடங்க வேண்டியது. பணமும் அந்தஸ்தும் சாவின் முன்பில் மண்டியிடுகிறது. பணமும் அந்தஸ்தும் சாவின் முன்பில் மண்டியிடுகிறது. மனிதம் என்பது மரணத்தில்தான் உயிர்த்தெழுகிறது. ஜாதியும் மதமும் சாவின் முடிவிலா ஒழிந்து போவது? இனமும் மொழியும் இறுதிச் சடங்கில் மட்டும் ஏன் கைகோர்க்கிறது? நிலைப்பதில்லை. இந்த நொடி கடந்தால் எதுவும் நிரந்தரமில்லை. அவரவர் உயிர்கூட அவருக்கே உரிமையில்லை. உலகை வீடென தரிசிக்காதவரை, உயிர்களை தன்னுயிராய் நேசிக்காதவரை, அன்பை கடவுளாய் பார்க்காதவரை நிலைப்பதில்லை. இந்த நொடி கடந்தால் எதுவும் நிரந்தரமில்லை. அவரவர் உயிர்கூட அவருக்கே உரிமையில்லை.